வணக்கம் நண்பர்களே, உங்கள் வெற்றிவேல் உங்கள் வச்சிரவேல். இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஃப்ரிட்ஜ் டூர் அப்படிதான் பார்க்க போறோம். ஃப்ரிட்ஜ் டூர் அப்படின்னு உங்கள்கிட்ட கேட்டோடனே நீங்க சொல்லி நினைச்சிருக்கணும் என்னன்னா VelBros கம்பெனி கண்டென்ட் இல்லாம ஓடிட்டு இருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அது ஆமாங்க, எங்களுக்கு பாருங்க லாக்டவுனை போட்டுட்டாங்க. அப்புறம் நாங்க கண்டென்ட் இல்லாம அலையிறோம். கம்பெனி லாக்டவுனை ஓட்ட என்ன பண்ண முடியும்? எங்க வீட்டுக்குள்ளேயே சுத்தி தான் காமிக்கணும். என்ன சரி கொஞ்சம் பொறுத்துக்கோங்க. சரி, இன்னைக்கு நம்ம ஃப்ரிட்ஜ் டூர்ல என்ன பார்க்க போறோம்னா ஜாலியா இருக்க போகுது. என்னன்னா நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ள என்னென்னலாம் இருக்கு அப்படிங்கறது பார்த்தரலாம். முதல்ல இது என்ன ஃப்ரிட்ஜ் அப்படின்னு பார்க்கலாம். இது என்ன ஃப்ரிட்ஜ்னா GE பிராண்டோட ஒரு எப்படி சொல்றதுங்க, ஒரு பெரிய ஃப்ரிட்ஜுங்க. ரொம்ப பெருசு பாருங்க, என்னோட நல்லா உயரமாவே இருக்குது. என்னோட நல்ல உயரமா இருக்கு. என்னோட எல்லாமே உயரமா இருக்கு. இது வந்து இங்கிட்ட இருக்கிறது ரெஃப்ரிஜிரேட்டர்னா நார்மலா நம்ம கம்மியா டெம்பரேச்சர் இருக்கிறது. இங்கிட்ட இருக்கிறது ஃப்ரீசர். சரிங்களா? ஸோ இங்க இருக்கும் நல்லா பனிக்கட்டிலாம் இருக்கிறதுக்கு. சரிங்களா? ஸோ நடுவில் வந்து ஒரு டிவிஷன் இருக்கு. இது தனி டோர், இது தனி டோர். இங்க வேணாலும் நம்ம தண்ணி எல்லாமே பிடிச்சிக்கலாம். சரிங்களா? ஃப்ரிட்ஜை பத்தி நம்ம உள்ள போகலாம், உள்ள நுழையலாம். இப்போ திறந்தோன்னு வச்சுக்கோங்க, ஃப்ரிட்ஜ் ஓடிட்டு இருக்கு. இப்போ நம்ம கதவுல இருந்து மேல இருந்து அப்படியே வந்துட்டு இப்படி வரிசையா போகலாம். இப்போ மேல என்னென்னலாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேக்கெட் ஜிப்லாக்ல போட்டிருந்தான்னு வச்சுக்கோங்க. இதெல்லாம் நம்ம ஊர்ல இருந்து எடுத்துட்டு வந்தது. சரிங்களா? இங்க இருக்கிறது வந்து மஞ்சத்தூள். சரிங்களா? ஸோ இங்க இருக்கிறது மஞ்சத்தூள் இருக்கு. இது என்னதுன்னா இது வந்து எண்ணெயில போட்டு பயன்படுத்துற ஒரு பொடி. சரிங்களா? இது வந்து நம்ம வீட்டிலேயே தரைச்சது. அப்போ தான் அங்கே ஊர்ல இருந்து கொடுத்து விட்டது. அங்க இருக்கு, நாங்கள் போய் செஞ்சு வாங்கிட்டு வந்தது. இது என்னதுன்னா இது வந்து ஒரு ஒரு துணியில வந்து லேசா கொஞ்சம் எடுத்து பொட்டல மாதிரி கட்டிட்டு தேங்காய் எண்ணெயில வச்சுட்டோம்னா வச்சுக்கோங்க, அதுல இருந்து அப்படியே சாறு வரும். அது வந்து அப்படியே அந்த எண்ணெயை வந்து ஒரு மாதிரி கருப்பா ரொம்ப பச்சை கலர்ல ஆக்கிடும். அப்போ கருப்பா இருக்கிற மாதிரியே இருக்கும். அது வந்து நிறைய இது போட்டு பண்ணது, ரொம்ப நல்லது முடிக்கு. இப்போ இருக்கிற நம்மளோட தேங்காய் எண்ணெயில ஒரு நிமிஷம் ஃப்ரிட்ஜ் அமர்த்திடுறேன். இப்போ இருக்கிற நம்ம தேங்காய் எண்ணெய்லாம் பார்த்தீங்கன்னா வந்து சல்ஃபர் போட்டிருக்காங்க. சரிங்களா? தேங்காயில் சல்ஃபரை போட்டு தான் கெட்டு போகாமல் இருக்கு, அதில் ஃபங்கஸ் வராது அப்படின்னு பண்ணிட்டு அதுல இருந்து எண்ணெய் எடுக்கிறாங்க. சல்ஃபருக்கும் முடிக்கும் ஆகவே ஆகாது முதல்ல. அதனால தேங்காய் எண்ணெய் அப்படி ஆகும்போது முடிக்கு தேய்ச்சா புஷ்காயிரும். சரிங்களா? இப்போ இதுக்கு கீழே இருக்கிற ஒரு அடுக்குல பார்த்தோம்னா இது வந்து பனங்கிழங்கு பொடி. சரிங்களா? ஸோ பனங்கிழங்கு நம்ம சாப்பிட்றப்போ பொங்கலுக்கு. ஸோ அதை வந்து நாங்கள் எண்ணெய் எல்லா சீசன்லையுமே வந்து பனங்கிழங்கு கிடைக்காது. சரிங்களா? அப்போ வந்து நம்ம வருஷம் முழுக்க பயன்படுத்தணும் அப்படின்னா நம்ம இந்த மாதிரி பொடியாக்கி வச்சுக்கிட்டா ரொம்ப நாள் பயன்படுத்திக்கலாம். அப்போது நாங்கள் இது என்ன பண்ணியிருக்கோம்னா பனங்கிழங்குலாம் எடுத்து நிழல்லே வந்து உணர வச்சு அவிச்சு நிழலே குட்டி குட்டியாக வெட்டி உணர வச்சு அப்புறம் அது மிஷினில் போட்டு அரைச்சி பொடியாக்கி எடுத்து வச்சுருக்கிறோம். இந்த பொடி எங்களுக்கு எப்போலாம் வேணுமோ கொஞ்சம் தண்ணியில் இந்த பொடியும் அப்புறம் வெல்லமும் கொஞ்சம் போட்டு குடிச்சோம்னா டீக்கு பதிலாக குடிக்கலாம். சரிங்களா? செம்மையா இருக்கும். மேல தண்ணியா கீழே கட்டியா இருக்கு, அப்படியே கலக்கி குடிச்சோம்னா ரொம்ப நல்லா இருக்கும். சரிங்களா? இது வந்து என்னன்னா செம்பருத்தி பூ பொடி. சரிங்களா? செம்பருத்தி பூ எடுத்து அதே மாதிரி நிழல்ல உணர வச்சு அதை பொடி பண்ணி அதெல்லாம் மிக்சியில் அடிச்சாலும் செம்மையாக பொடியாயிடும். அதை எடுத்து வச்சிருக்கிறது. இதெல்லாமே டீக்கு பதிலாக அப்பப்போ நாங்கள் போட்டு குடிச்சுக்குவோம். சரிங்களா? இந்த பொடி வகைகள் எல்லாமே நாங்கள் ஃப்ரீசரில் தான் வச்சுருப்போம் நிறையா. அது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரீசரில் பொடிகள் வச்சுருந்தோம்னா ரொம்ப நாளைக்கு வரும். வெளியே வச்சுருந்தோம்னா வண்டெல்லாம் விழுந்துடும், சீக்கிரம் கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது சொல்லும் போது எனக்கு இன்னொன்று ஞாபகம் வருது. நம்ம நேரடியாக ஒன்று கீழே மட்டும் பார்த்துடலாம். அது என்னன்னு காமிக்கிறேன் பாருங்க. இப்போ நம்ம வீட்டில் கீழே இருக்கிறது எல்லாமே வந்து மசால் பொடி. சரிங்களா? இப்போ நம்ம ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்து வீட்டு மசாலா தூள், அப்புறம் வத்த பொடி, அப்புறம் இங்கே இருக்கிறதுலாம் ஓமம். சரிங்களா? நம்ம ஊர்லேயே நல்லா ஒரு ஓமத்தை வாங்கி நம்மளே வீட்டிலேயே பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்தது. ஸோ இது ஓம பொடி. ஸோ இந்த மாதிரி நம்ம வைக்கும்போது என்ன ஆகும்னா ரொம்ப நாள் வரும். இப்போ நம்ம ஊர்லேயே நம்ம இருக்கிறதா இருந்தோம்னா நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. வேணுங்கும் போது நம்ம வீட்டு மசாலா தூள் அரைச்சி பயன்படுத்திக்கலாம். காலியானே மறுபடியும் அரைச்சிக்கலாம். இங்கே அப்படி கிடையாது. கிட்டத்தட்ட 2 வருஷம் 3 வருஷம்லாம் பயன்படுத்த வேண்டியது வரும். அதனால நாங்கள் பெரிய ஸ்டாக் எடுத்துகிட்டு வந்து லம்ப் அப்படி அடைச்சிட்டோம்னா கீழே இருக்கும், அது கெட்டே போகாது. அடைச்ச தேவைப்போ ஒரு குட்டியோண்டு பெட்டியில் போட்டு வெளியில் வச்சு பயன்படுத்திக்கலாம். ஓகே. ஸோ இதெல்லாம் பார்த்தாச்சு. இப்போ நம்ம நேரம் இங்கே வந்துடுவோம். இப்போ இதில் இருக்கிறது எல்லாமே வந்து சில மசாலா தூள்லாம் அம்மா வச்சிருக்கிறாங்க. இது நம்ம வீட்டில் பயன்படுத்தும் போது வீட்டு தூள் பயன்படுத்துறது ரொம்ப நல்லது. ஆச்சிக்கு ப்ரொமோஷன்லாம் கிடையாது, எங்களுக்கு இங்கே வீட்டு தூள் கிடைக்காது, அதனால இங்கே இருக்கு. சரிங்களா? அதுக்கு கீழே பார்த்தோன்னா வச்சுக்கோங்க. இது வந்து சோம்புன்னு நினைக்கிறேன். சோம்பு மாதிரி தான் இருக்கு. சோம்பா சீரகமா இல்லை குண்டு குண்டா இருக்கு. சோம்பு தான். ஸோ சோம்பு இருக்கு கீழே. அப்புறம் இதெல்லாம் என்னது, இது கடுகு. சரிங்களா? கடுகு, சோம்பு, மற்ற மசால் பொடியெல்லாம் இருக்கு. இது என்னது, சோம்பா பொடியை பார்த்தா தெரியுங்களா? இது வந்து பாப்பி சீன். இது பேரு வந்து கசகசா. அப்புறம் இது வந்து சோம்பா. இது ஆமா, அதுவும் சோம்பு தான். சோம்பு பாக்கெட். சரிங்களா? ஸோ 2 இருக்குது. இப்போ மேலே என்ன இருக்கு அப்படின்னா இது வந்து குதிரைவாளி அரிசி. சரிங்களா? ஸோ குதிரைவாளி இருக்கு. இங்கே கம்பு. சரிங்களா? கம்பெல்லாம் இருக்கு. ஸோ கம்பு, குதிரைவாளி, அப்புறம் வேற என்ன மேலே இருக்கா, மேலே வந்து சாமை இருக்கு.
சாமை இருக்கு. திணைலாம் இங்க இருக்குமா? இங்க கிடைக்குமா? திணை கிடைக்கும், இப்போ இல்ல, இங்க இல்ல. வாங்கிட்டு வந்து ரீஃபில் பண்ணிக்குவோம். திணை, சாமு, கம்பு, கேழ்வரகு எல்லாத்தையும். அதுக்கப்புறம் இது வந்து பாத்தீங்கன்னா நாங்க ஸ்வீட் கார்ன் வச்சிருக்கோம். அது வந்து நாங்க காஸ்ட்கோல வாங்கிருக்கோம். என்னன்னா வெறும் கார்ன் குட்டி குட்டி பீஸா இருக்கும். அதுக்கப்புறம் நாங்க கிரீன் பீஸும் வச்சிருக்கோம். அப்புறம் இது வந்து வெண்ணெய், பன்னீர், அப்புறம் இது ஐஸ்கிரீம். பேசிட்டு இருக்கும்போது நடுவு வந்து என்ன வரணும்னு தோணுச்சு, வந்துட்டியா? சரி, அப்புறம் இங்க மேல என்ன இருக்குன்னா பாருங்க, ஐஸ் கட்டினாங்க. அப்படியே ஒரு 3 கட்டி இருக்கு பாருங்க. இது 3மே வந்து பால். சரிங்களா? இந்த 3மே வந்து பால் வாங்கிட்டு வந்து நாங்கள் உரைய வச்சிருவோம். இந்த மாதிரி ஒரு 3 பாக்கெட் இங்கே உறைஞ்சிருக்கும், 1 மட்டும் இங்கே வெளியே இருக்கும். நான் அதை திறக்கும் போது காட்டுறேன். இது ஏன் இப்படி நாங்கள் வச்சிருக்கோம்னா, இப்படி வச்சுட்டோம்னா அதோட எக்ஸ்பிரி டேட்டை தாண்டி கிட்டத்தட்ட 2-3 வாரம் அது வந்து கெட்டு போகாமல் இருக்கும். நம்மளுக்கு இப்போ நாளைக்கு பால் வேணும், நாளைக்கு காலையில் குடிக்கணும் அப்படின்னா வச்சுக்கோங்க. இது பால் முதல் என்ன பால்னு தெரியாதுங்க, இது பாலானே தெரியல. விற்கிறாங்க, அதை வாங்கி குடிச்சிட்டு இருக்கோம் கொஞ்சம் கொஞ்சமாக. ஆனால் கம்மியாக தான் குடிப்போம். நம்ம ஊருக்கு வந்ததுக்கு அப்புறமா தான் மாட்டுப்பால்னு ஒன்று கிடைக்கும். இது என்னன்னு தெரியல. சரிங்களா? இப்போ ஃப்ரீசருக்கு தனியாக டெம்பரேச்சர் நம்ம மாற்றிக்கலாம். சரிங்களா? ஸோ இப்போ நம்மளுக்கு ரொம்ப ஐஸாக இருக்கணும், இல்லை ரொம்ப ஐஸாக வேணாம் அப்படின்னாலும் நம்ம இங்கே தனியாக டெம்பரேச்சர் மாற்றிக்கலாம். அதே மாதிரி அங்கே ரெஃப்ரிஜிரேட்டருக்கு நீங்கள் டெம்பரேச்சர் தனியாக மாற்ற முடியும். இந்த ஃப்ரீசரையும் வந்து ரெஃப்ரிஜிரேட்டர் ஆக்குற அளவுக்கு டெம்பரேச்சர் கூட்டி வச்சுக்கலாம். ஆனால் ஃப்ரீசர் ஆக்க முடியாது. இந்த சைடில் என்னென்னலாம் இருக்குன்னு பார்க்கலாம். இந்த சைடில் வந்து எங்க இருந்து போலாம்? பால் முதல்ல காமிச்சலாம். இதான் வந்து பால். நாங்க வந்து அந்த அதே பாக்கெட் தான் இந்த டப்பாக்குள்ள போட்டுருக்கோம். ஐஸ் இருக்கு, தெரியுதா உங்களுக்கு? கட்டி மேல இதுலயே பார்த்தா தெரியும், அங்கங்க கட்டி வெளிய வந்துற போகுது. சோ இப்படி நாங்க எடுத்து பயன்படுத்திக்குவோம். இதுல இப்படி உள்ள வச்சுட்டு. சரிங்களா? இதுல இப்படி இருக்கும். இங்க மேல இருக்கிறது வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் மேல இருக்கு. அப்புறம் தக்காளி, இங்க எலுமிச்சை இருக்கு. எலுமிச்சைலாம் வெட்டி வச்சிருந்தோம்னா அங்கே பயன்படுத்துறதுக்கு வச்சிருக்கோம். சரி, இப்போ கீழெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்பள காமிச்சாங்க பனங்கிழங்கு பொடியும் செம்பருத்தி பொடியும் அது உரைய வச்சிருக்கிறது. நம்மளுக்கு தேவையானது அடிக்கடி எடுத்து பண்ணுறதுக்கு நாங்கள் இந்த மாதிரி ஒரு டப்பால இங்கே நார்மல் ஃப்ரிட்ஜில் ரெஃப்ரிஜிரேட்டரில் போட்டு வச்சிருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா செம்பருத்தி பூ பொடி. சரிங்களா? இந்த இதெல்லாமே நீங்க பிராங்குக்கு நீங்க பார்த்துப்பீங்க. நான் பிராங்குக்கும் எக்ஸ்பெரிமெண்ட்டுக்கு வச்சிருக்கோம், வேற எதுக்கும் கிடையாது. சரிங்களா? அப்புறம் வேற என்ன இருக்குன்னா, கீழே வந்து இஞ்சி அப்படின்னு ஒன்று வைக்கிறாங்க. அது ஒன்று இருக்கு. இஞ்சி மாதிரி இல்லை, நம்ம ஒரு இதுலலாம் பொடிசா இருக்கும். இது வந்து இஞ்சி ஒரு மாதிரி இருக்கு, அவ்வளோ காட்டமாகவும் இருக்காது. சரிங்களா? அப்புறம் இது வந்து பட்டர் ஃப்ரூட், அதாவது அவகாடோ, வெண்ணெய் பழம். அப்படிதானே? என்னன்னா உனக்கு அவ்வளோ பிடிக்குன்னு ரொம்ப நல்லா இருக்கும். குட் ஃபேட், ப்ரோட்டீன் ரிச், ரொம்ப நல்லது. ஸோ இப்போ இதில் இருக்கிறது வந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா லைம்ஸ். சரிங்களா? இப்போ லைம் வேற, லெமன் வேற. ஸோ இது எலுமிச்சை பழம் கிடையாது, லெமன்னா தான் எலுமிச்சை பழம். இதுக்கு நம்ம ஊரில் நன்னாரிங்க சும்மா சொல்கிறேன், இதுக்கெல்லாம் என்ன பேருன்னு தெரியல நம்ம ஊரில். சரி, இப்போ கீழே வேற என்னென்னலாம் இருக்கு பார்க்கலாம். இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது வந்து சௌச்சௌக்காய். சரிங்களா? நம்ம ஊரில் மேராக்காய், சௌச்சௌக்காய் அது வந்து வெட்டி வச்சது இருக்குது. அது பயன்படுத்துறதுக்கு இங்கே சீக்கிரம் எடுக்கிறதுக்கு இங்கே வச்சுருப்பாங்க. அப்புறம் இங்கே இருக்கிறதெல்லாம் மிளகாய். சரிங்களா? இது நல்லா காட்டமான சின்ன மிளகாய். இது வந்து நீலம். ஆமா, இதுதான் சாப்பிட்டோம், நல்லா காட்டமா இருக்கும். இப்ப மிளகாய் பத்தி பேசும்போது இன்னொன்னு ஞாபகம் வருது. மிளகாய்க்கு பதிலாக முடிஞ்ச அளவுக்கு வந்து மிளகு வந்து பயன்படுத்திக்கோங்க. மிளகு அதான் வந்து ரொம்ப நல்லது. மிளகாய் வந்து அவ்வளோ நல்லது கிடையாது. சரிங்களா? நம்ம நாட்டு மருத்துவத்திலையும் எதிரியா பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல இது பயன்படுத்த மாட்டாங்க. ஆனால் மிளகு நிறைய இடத்துல வந்துடும். அந்த மிளகுலையுமே ஒன்னே ஒன்று இருக்கு. அது என்னன்னா, வெள்ளை மிளகு ஒன்று இருக்கு, கருப்பு மிளகு ஒன்று இருக்கு. இப்போ ரெண்டுக்கும் என்ன வேறுபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரிய வேறுபாடு கிடையாது. காயிலே எடுத்துட்டா அது கருப்பு கலர் மிளகாயிரும். கொஞ்சம் பழுக்க விட்டுட்டு அதுல இருந்து அப்புறம் எடுத்தாங்கன்னா அது வெள்ளை மிளகா இருக்கும். ரெண்டுலேயும் சத்து வந்து பெருசா வேறுபாடு இருக்குமானா இருக்காது. ஆனால் ஒன்னே ஒன்று என்னன்னா, இன்னைக்கு கூட நான் கடையில் போய் பார்த்துட்டு வந்தோம். கருப்பு மிளகு வந்து $3. சரிங்களா? ஒரு பேக்கெட் $3, ஒரே வெயிட்டு. அதே வெயிட்டுக்கு உண்டான வெள்ளை மிளகு வந்து $6, அப்படியே டபுள் ரேட்டு. அப்போ விவசாயம் பண்ணுற ஆட்கள் எல்லாமே நீங்கள் கண்டிப்பாக வெள்ளை மிளகா வைத்தீங்கன்னா டிமாண்ட் இருக்கு வெளியே. சரிங்களா? ஆனா உண்மையிலே சத்து இதுல வேறுபாடு இருக்கா அப்படின்னா ஒண்ணும் கிடையாது, ஒன்னா தான் இருக்கும். சத்துல வேறுபாடுல காசு மட்டும் பயங்கரமா இருக்கு. அப்புறம் கீழே இருக்கிறது வந்து இது வந்து காஸ்கோல வாங்கிட்டு வந்து ஒரு மிளகா. சரிங்களா? இது வந்து இவங்க மிளகான்னு சொல்லுவாங்க. ஆனா இது சுத்தமா எங்க இருக்கு பாக்கெட், இது வந்து சுத்தமா காரமே இருக்காதுங்க. இது வந்து என்ன பண்ணுவோம்னா, நாங்க வடச்சட்டியில ஏதாச்சும் பழைய சோறு அந்த மாதிரி சாப்பிடுறோம்னா இதை எடுத்து வடச்சட்டியில போட்டு நல்லா வதக்கி நல்லா கருகிற மாதிரி எடுத்தோம்னா அதை எடுத்து சாப்பிடுவோம். காரமே இருக்காதுங்க. இது மிளகான்னு வேற சொல்லுவாங்க. காரமா இல்ல, நம்ம தினமும் வறுத்து சாப்பிட்டுட்டு இருக்கோம், வறுக்காம சாப்பிட்டாலும் இப்படி வெள்ளரிக்காம இருக்கு. சரி, மிளகாம சாப்பிட்டுக்கிட்டே பேசுவோம். மேல இங்கெல்லாம் என்ன இருக்குன்னா, இங்க வந்து முட்டை இருக்கு. சரிங்களா? ஸோ முட்டை இங்கே வச்சுருப்போம்.
அப்புறம் இங்கே காளான் இருக்குது பாருங்கள், இது காளான் சரிங்களா. காளான் அப்புறம் சில சட்னி நம்ம ரொம்ப அரைச்சது மிச்சம் இருந்துச்சுன்னா பயன்படுத்துறதுக்கு அப்போ சட்னிலாம் அங்கே இருக்கும். அப்போ கீழே காய்கறியில் சவு காய் இங்கே இருக்குது, இங்கே வாழைக்காய் இங்கே இருக்குது, அப்புறம் இங்கே பீர்க்கங்காய் சரிங்களா, மேராக்காய்ல பீர்க்கங்காய், இது வெள்ளரிக்காய் சரிங்களா, இது வந்து கொத்தமல்லி ரொம்ப சக்கரை, இது வந்து புதினா சரிங்களா, புதினா. அப்புறம் வேறு என்ன இருக்குது, இது பீட்ரூட்டு, வேறு கருவேப்பிலை சரிங்களா. கருவேப்பிலெல்லாம் பார்த்தீங்கன்னா இது எத்தனை இனுக்கு இருக்கும், ஒரு 4-5 இனுக்கு இருக்கும். இதெல்லாம் செம காசு. நீங்கள் இங்கே கூட பரவாயில்ல, யூஎஸ்லாம் பார்த்தீங்கன்னா நான் கருவேப்பிலையே நாங்கள் வாங்கவே இல்லை. ஏன்னு சொல்கிறோம், கருவேப்பிலை வந்து இதில் பாதி கால்வாசி இருக்குங்க. அந்த கால்வாசி வந்து கிட்டத்தட்ட ஒரு $5 எவ்வளோ இருக்குன்னா, நம்ம ஊருக்கு கணக்கு பார்த்தீங்கன்னா அங்கே யூஎஸ்டியில் போட்டோன்னா 350 ரூபா வந்துடும் சரிங்களா. ஸோ 350 ரூபா கிட்ட இருக்கும், அவ்வளோதான். இவ்வளோ இருக்கும். நம்மள அண்ணே கொஞ்சம் கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்து கொடுங்க அப்படின்னா போட்டு கொடுப்பாங்க அந்த அளவுக்கு. இன்னைக்கு நாங்கள் கடையில் போய் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா வேப்பிலை வந்துலாம் போட்டு வச்சுருந்தாங்க. வேப்பிலை வந்து ஒரு பண்டல் போட்டு வச்சுருந்தாங்க. அந்த வேப்பிலை வந்து ஒரு $2 வச்சுரு சரியா, ஒரு குட்டி பண்டல் இவ்வளோ தான் இருந்துச்சு. வேப்பிலை நம்ம கொழுங்கும், அது இலைக்கு பஞ்சமே இல்லை அந்த அளவுக்கு சரிங்களா. இது காய்கறிலாம் இருக்குது, பின்னாடி கொஞ்சம் முட்டைக்கோசும் இருக்குது, அதெல்லாம் இருக்குது. இந்த இதில் பார்த்தீங்கன்னா அந்த அடுக்கில் வந்து மாவெல்லாம் வச்சுருக்காங்க அம்மா சொன்னீங்க. ஸோ மாவு, கம்பு மாவு, வேற நார்மல் அரிசி தோசை மாவு, இட்லி மாவு, அதுக்கப்புறம் ஒரு வெண்டைக்காய் இவனுக்கு ரொம்ப பிடிச்சது. எனக்கு வெண்டைக்காய் ரொம்ப பிடிக்கும். இப்போ இந்த வெண்டைக்காலே வந்து நம்ம நார்மல் ரக வெண்டைக்காவும் இருக்குது, ஆட்டுக்கொம்பு வெண்டைக்காய் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதனால ஆட்டுக்கொம்பு மாதிரி நல்லா திட்டமாக நல்லா பெருசாக இருக்கும். அந்த இது வந்து நல்லா பல்க்கு சரியா, அது ஒரு நாட்டு ரகம் சரிங்களா. வெற்றி கொம்பு வெண்டைக்காய் இருக்கா, வெற்றி கொம்பு இல்லை வஜ்ரு கொம்பு வேணா இருக்குது சரிங்களா. உள்ளே வந்து என்ன இருக்குது, இது என்னது பூண்டு சரிங்களா, வெள்ளைப்பூடு உரிச்சு வச்சுருக்காங்க. ஓகே அது இருக்குது. அப்புறம் கீழே வந்து தக்காளி இருக்குது, இங்கே தக்காளி. அப்புறம் இதில் உள்ள என்ன இருக்குது, இதுவும் தக்காளி தான், உள்ள தக்காளி இருக்கு. இது வந்து முள்ளங்கி இருக்கு. அதுக்கப்புறம் 2 மாவு இருக்கு. இது மாவெல்லாம் உள்ள இருக்கு. ஏய் இது உனக்கு முள்ளங்கியாடா? முள்ளங்கி தானே இது. முள்ளங்கியா? இது முள்ளங்கி தான். எனக்கு தெரியாது மச்சான். சரி இல்ல முள்ளங்கி தான் சாம்பார்ல எனக்கு ரொம்ப பிடிக்கும். இல்ல அது தெரியும், முள்ளங்கி எப்படி இருக்கும்னு உனக்கு பார்க்க தெரியாதுன்னு நினைச்சேன். நான் தான் ஆட்ல பாத்துர்க்கேன், எப்பவுமே கடிச்சிட்டு பல்லு வலிக்குது. முள்ளங்கியவா கடிப்பாங்க? ஆமா. சரி இது வந்து பாத்தீங்கன்னா ப்ரோக்கோலி சரிங்களா. ப்ரோக்கோலி இருக்குது. ப்ரோக்கோலி வந்து நம்ம ஊர்லயே கிடைக்கும் சரிங்களா, நல்ல பொருள். பூ மாதிரி இருக்கும். ஆனா இது வந்து பாத்தீங்கன்னா பாக்கெட் போட்டு தான் காஸ்கோல வாங்குவோம். இங்க இருக்கிறது நிறைய பாக்கெட்ல தான் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இது வந்து காலிஃப்ளவர் சரிங்களா, காலிஃப்ளவர் இருக்கு. அப்புறம் கீழே வந்து கீரை இருக்கு. எந்த கீரைன்னு கேட்காதீங்க, ஏன்னா எந்த கீரைன்னு எங்களுக்கு தெரியாது. ஏன்னா அந்த அளவுக்கு அங்கே மேலே போட்டு ஸ்பினாச் அவ்வளோதான். இங்கே பாருங்க, நாங்களும் ஆராய்ச்சி பண்ணி பார்த்துட்டோம், எந்த கீரை இந்த இலையை பார்த்து கண்டே பிடிக்க முடியல சரிங்களா. இது ஏதோ லோக்கல் கீரைங்க வச்சுக்கோங்க, லோக்கல் கீரை. இந்த கீரைலாம் தெரியாது. சரி இதெல்லாம் இங்கே இருக்கும். இங்கே போட்டுக்கிட்டு அது உள்ள எவ்வளவு ஈரப்பதம் வேணும். அப்புறம் கீழே வந்து ரொம்ப வெயிட்டான பொருள், அதாவது கேரட் இருக்கும் சரிங்களா. கேரட் மட்டும்தான் இருக்கு. இப்ப கேரட் இருக்கு, ஓரத்துல பீன்ஸ் இருக்கு. பீன்ஸ் மேல வச்சிருக்கியா, காலியாகும், கீழே போயிட்டு அப்புறம் கம்போஸ்ட் ஆகும் சரியா. சரி நண்பர்களே, ஸோ மொத்தத்தில் வந்து ஃப்ரிட்ஜ் டூர் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறோம். எல்லாருமே முடிச்சாச்சு. அது ஒன்று, அது மட்டும் இல்லை, இன்னொன்று இருக்குது. என்னென்னா உள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து வாட்டர் பியூரிஃபையர் இருக்குது பாருங்கள். ஸோ நார்மலாக இருக்கிற தண்ணியை வந்து வெளியே இருந்து ஒரு பைப் கனெக்ஷன் இருக்கும். ஸோ அந்த பைப்லேருந்து வரும் தண்ணி. வந்ததுக்கப்புறமா அந்த பைப்பில் இருந்துட்டு இந்த ஐஸும் உள்ள தயாரிக்கும். ஐஸ்ல இருந்து இல்லை, ஐஸு வரும். அதே மாதிரி தண்ணியை நேரடியாக இதுலேருந்து எடுத்துக்கலாம். ஆனால் நாங்கள் சாதாரண வந்து பார்த்தீங்கன்னா இதான் பயன்படுத்துவோம். இது மேலே வந்து ஒரு ஓட்டமாக இருக்குது. இது வழியாக நம்ம வந்து அங்கேருந்து டேரெக்டாக தண்ணி விட்டுருவோம். ஆமாம், வெளியே ஃபில்டர் பண்ணி இந்த மாதிரி ஜக்கு மாதிரி உள்ள இருக்கிறது ஒரு ஃபில்டர் சரிங்களா. அந்த ஃபில்டர்லேருந்து அப்படியே நேரடி சரி வை. இங்கே இருக்கிற தண்ணி எல்லாமே இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி தான் குடிப்போம். ஏன்னா அவங்க வந்து குளிர்காலத்தில் வந்து தண்ணியை சீக்கிரம் சூடு பண்ணுறதுக்கு அதில் வந்து லேசாக காப்பர் கண்டென்ட், அதாவது செம்பு வந்து லேசாக தண்ணியில் கலந்து விடுவாங்க. அப்போ தான் வேகமாக சூடாகும் அப்படிங்கிறது. அதனால் இந்த மாதிரி ஃபில்டர் போட்டு குடிக்கிறது நல்லது சரிங்களா. சரி நண்பர்களே, ஃப்ரிட்ஜ் முடியலாம் வச்சுருக்கேன் முதல்ல. ஓகே சரி நண்பர்களே, மொத்தத்தில் இந்த காணொலி வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். இப்போ ஃப்ரிட்ஜுக்கு வெளியே வந்து தலைவர் பிரபாகரன் ஃபோட்டோ இருக்குது பார்த்தீங்களா. அரசியலில் ஆர்வம் உள்ள நண்பர்களுக்கு இப்போ தெரியும் ஏன் வந்து தலைவரோட ஃபோட்டோ வந்து இங்கே கனடா குடி பக்கத்தில் இருக்குன்னு. ஏன்னா கனடாக்கும் நம்ம தலைவருக்கும் நம்மளுக்கும் எல்லாத்துக்குமே வந்து ஒரு நெருக்கமான உறவு இருக்குது சரிங்களா. சரி நண்பர்களே, நம்ம அடுத்த காணொலியை சந்திக்கலாம். அது வரையும் உங்களை விடைபெறுவது உங்கள் VelBros. இடிச்சிருச்சுல.